கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 வருஷம் ஆச்சு இதையெல்லாம் பார்த்து. இழந்த பழம் அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள் சின்ன வயசில். எப்படின்னா ஒரு 5 பைசாவுக்கு அப்போல்லாம் கிடைக்கும். அப்புறம் இதை வந்து மரதூள்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாமே இருக்குது. அப்படியே ஒரு பாக்கெட் வாங்கி சாப்பிட்டு பார்க்குறேன். எங்களுக்கெல்லாம் ஸ்நாக்ஸே இதுதான் அதிகபட்ச ஸ்நாக்ஸ். இன்றைக்கி 2K கிட்ஸ்க்கு 500 ரூபாயை சாதாரணமாக செலவு கொடுக்குற ஒவ்வொரு பேரண்ட்ஸ்க்கும் தெரியும் 5 பைசாவுக்கு இந்த இழந்த பழத்தை வாங்குகிற சந்தோஷமும் அந்த 5 பைசாவுக்காகப்பட்ட கஷ்டமும்.